மாப்பிள்ள சார் வாங்க வாங்க. ஏய் உன் லென்ஸ் என்னாச்சு? ஏன் கண்ணாடி போட்டுருக்க? அது கொஞ்சம் இரிட்டேஷனா இருந்துச்சு. அத விடு, பொண்ணு பாத்தியே பஜ்ஜி சுஜிலாம் டேஸ்டா இருந்துச்சா? என்ன கிண்டலா? நான் இப்ப கிண்டல் பண்ண, பொண்ணு பார்க்க பொண்ணுது நீ தானே. மேகா ப்ளீஸ். ஏன் பொண்ணு பிடிக்கலையா? மேகா சரி சரி நீயே சொல்லு. பொண்ணு பார்த்தோம், பொண்ணு நல்லா தான் இருந்தா. அவங்க வீட்டுல எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருந்துச்சு, எங்க வீட்லயும் எல்லாருக்கும் அவள பிடிச்சிருந்துச்சு. எப்ப கல்யாணம்? நாளைக்கே. நாளைக்கா? ரொம்ப ஃபாஸ்ட் தான். விளையாடாத மேகா, நானே ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லலாம் வந்தா. நீ வேற. சரி சரி சொல்லு. நாம லவ் பண்ற விஷயத்த அப்பா கிட்ட சொல்லிட்டேன். ஏய் சொல்லிட்டியா? உண்மையிலே சொல்லிட்டியா? ஆமா மேகா, பொண்ணு பாத்துட்டு வந்ததுல இருந்து எங்க அப்பா அதை பத்தியே கேட்டுட்டு இருந்தாரா? என்னைக்கு இருந்தாலும் தெரியாதானே போகுது, அதான் சொல்லிட்டேன். நம்மளை பத்தி என்ன சொன்னாரு? கேட்டதும் கோவப்பட்டாரா? வேற என்ன சொன்னாரு? சொல்லு சித்து சொல்லு. ஏய் ஏன் பதட்ட படுற? நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு தான் சொன்னேன், ஆனா நீன்னு சொல்லல. என்ன லவ் பண்றேன்னு சொல்றதுக்கு உனக்கு தைரியம் இல்ல அப்படிதானே? தைரியம் இல்லாம இல்ல மேகா, அப்புறம் சொல்லான் இருந்தேன். லவ் பண்றேன்னு சொன்ன எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன தயக்கம். உன்னை நேரா கூட்டிட்டு போயிட்டு இவ தான் நான் காதலிக்கிற பொண்ணு, இவ்வளவுதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா அவங்களால என்ன பண்ண முடியும் சொல்லு. ஆ சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ஃப்ளைட் டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருக்கேன். ஓகேவா? 11 மணிக்கு ஃப்ளைட்டு, ஒரு 7 மணி போல் ஏர்போர்ட்டில் இருந்தால் போதும். இந்த வீசா எல்லா ஃபார்மாலிட்டிஸும் நான் முடிச்சிட்டேன். உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கோ. ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணனாலும் நம்ம நாளை காலையில் எழுந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நான் என்ன சொல்கிறேன்னா ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு. நீ எதுவும் சொல்ல வேணாம் மேகா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நம்ம எதாக இருந்தாலும் நாளை காலையில் பேசிக்கலாம். சித்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. என்ன மேகா அது? 7 மணிக்கு ஏர்போர்ட்ல இருக்கணும், 11 மணிக்கு ஃப்ளைட்டுன்னு சொன்னா இல்லையா? நிறைய பர்ச்சேஸ்லாம் வர பண்ண வேண்டியது இருக்கு, வா போலாம். இல்ல சித்து, நீ எதுவும் பேசாத, வா போலாம். சித்து வா முதல்ல. சித்து நைட் தான் அவங்க சொன்னல, ஒரு சமாதானம் போது போது ஆகுது. வா சித்து, வா மேகா. சித்து நான் சொல்ல பேசாத, எல்லாம் பேசிக்கலாம். வா சித்து, வா மேகா. சித்து, ஐயோ சித்து, எனக்கு இங்க நிறைய முக்கியமான வேலை இருக்கு, விடு. என்ன விட, நம்ம கல்யாணத்தை விட முக்கியமான வேலையா? உனக்கு நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல சித்து. அப்போ நீ வரலையா? வரேன் சித்து, ஆனா இப்ப இல்ல. நீ நம்ம காதல உங்க வீட்ல சொல்லு, அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வரதா வேண்டாமான்னு யோசிக்கலாம். என்ன மேகா, மறுபடியும் சொன்னதே சொல்லிட்டு இருக்க. நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா எங்க அப்பா அம்மா முன்னாடி போய் நின்னு நான் மேகாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இவளோட தான் வாழ்க்கை ஆரம்பிக்க போறேன்னு சொன்னா வேணா நான் சொல்ல போறாங்க. உங்க அம்மா அப்பா கிட்ட ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொன்ன உனக்கு யார காதலிக்கிறேன்னு சொல்ல தைரியம் வரல? அப்பவே உன் மனசுல என் வயசு ஒருத்தி இருக்கு, இந்த நிலைமையில எப்படி? என்ன மேகா சிரிக்கிற? நீ சின்ன பையன் மாதிரி பேசுற சித்து. நாம ரெண்டு பேரும் ஜோடியா உன் பேரண்ட்ஸ் முன்னாடி போய் நின்னு கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு சொன்னா அடுத்த நிமிஷமே என்ன நடக்கும் தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது மேகா. நீ சின்ன பையன், உனக்கு யோசிக்க தெரியலையோ என்னவோ, ஆனா உண்மையிலேயே என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு சின்ன பையனை ஏமாத்தி அதை விட மோசமான வார்த்தையில சொல்லணும்னா அவனை மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டியடின்னு என் மூஞ்சில காரை துப்புவாங்க சித்து. ஐயோ மேகா, எங்க அம்மா அப்பா அப்படி கிடையாது மேகா. நீ நினைக்கிறது தப்பு சித்து, சின்ன பொண்ணா இருந்திருந்தா இந்த சிச்சுவேஷன்ல நான் உன்னை விட வேகமா இருந்திருப்பேன். ஆனா நான் இதெல்லாம் யோசிக்கிற உன் அக்கா வயசுல இருக்கேன். நீ ஒவ்வொரு தடவையும் என்ன சமாதானப்படுத்தும் போதெல்லாம் நான் தப்பு பண்ணிட்டேன்னா என் உள் மனசு அழுதுகிட்டே இருக்கும். இந்த கவலையும் வேதனையும் நிரந்தரமா இருந்துடக் கூடாதுன்னு தான் நான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கிறேன். அப்படின்னா?
நீ உன் வழியை பார்த்துட்டு போ, நான் என் வழியை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன். என்னை விட்டு நீயும் உன்னை விட்டு நானும் இருக்க முடியாது மேகா. இல்லை சித்து, நான் சந்தோஷமாக வாழற வாழ்க்கையை பார்க்க தானே வந்தேன். அப்படி ஒரு வாழ்க்கை அமையலன்னதும் நீ எப்படி துடிச்சு போயிட்டேன். அதே மாதிரி தான் நீ என்னோட வாழ்ந்தா உன் ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. அவங்க சந்தோஷமா இல்லைன்னா கண்டிப்பாக நாமும் சந்தோஷமா இருக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் தப்பு பண்ணிட்டோமோன்னு உன் மனசுல தோணுச்சுன்னா அந்த நிமிஷமே நான் செத்த போனதுக்கு சமம். மேகா, என்ன சொல்ற மேகா? உண்மைதான் சொல்றேன் சித்து. நமக்குள்ள என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு. ஒரு வகையில நான் தான் அதுக்கு காரணம். எல்லா தப்பி உன் மேல சுமத்திக்காத, அதுக்கு நானும் தான் காரணம். பாத்தியா, உனக்கே தப்புன்னு தோணுது. ஐயோ மெகா, நான் அந்த அர்த்தத்துல சொல்ல மெகா. நீ எந்த அர்த்தத்துல சொன்னாலும் அதுதான் உண்மை சித்து. ஆனா ஒரு விஷயம், நீ வாழ்க்கையில நான் என்ன எழுந்தனோ அதை மீட்டு கொடுத்துட்டேன். நான் இள வயசுல ஒருத்தனை காதலிச்சிருந்தா எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பேனோ அந்த சந்தோஷத்தை மீட்டு கொடுத்துட்டேன். உன்னோட கல்யாணம் பண்ணிக்கிட்டா எவ்வளவு ஆனந்தப்படுவேனோ அந்த ஆனந்தத்தை மீட்டு கொடுத்துட்டேன். இது போதும் சித்து, மீதி இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமாவும் நிம்மதியாவும் என்னால வாழ முடியும். நீ இல்லைங்கிறதுக்காக நான் பழையபடி மாறிடுவேன்னு மட்டும் நினைக்காத. ஒரு 60 வயசு ஆண் ஒரு 20 வயசு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சமுதாயம் ஏத்துக்கும். அதே ஒரு 40 வயசு பொண்ண ஒரு 20 வயசு பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சமுதாயம் அதை ஏத்துக்க மறுக்குது. இதுதான் யதார்த்தம். சித்து, சித்து, வேண்டாம் சித்து, சித்து, நான் சொல்றத கேளு. உனக்கு இன்னும் எவ்வளவு வாழ்க்கை இருக்கு, நீ இன்னும் ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டியிருக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லைனாலும் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போ. நீ வர அந்த நாள் தான் எனக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாம். உன் பொண்டாட்டி பிள்ளைகளோட வந்தா அவங்க கிட்ட மேகா தான் என்னோட முதல் காதலின்னு நீ என்னை பார்த்து சொல்லும் போது வெக்கத்தால என் முகம் சிவக்கணும். நெஞ்சில் காதல் வலி தந்தாள் இந்த சூறாவளி. யோ நெஞ்சில் முள்ளில் செடி நட்டாள் எந்த காதல் கொடி. பேசி தை தாயடி ஊசி வேதனை ஆராதடி. ஏன் இன்னும் நீ என்னை கொள்கிறாய், செல்லென்கிறாய் பெண்ணே?